Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நான் எடுத்துக்கிறது வந்து ஜீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், தனியா இது எல்லாம் எடுத்துர்க்கேன். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வெறும் கடாயில தனித்தனியா வறுத்துட்டு மிக்ஸில பவுடர் பண்ணனும். ஃபர்ஸ்ட் ஒவ்வொண்ணா போட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கணும். ஹை ஃப்ளேம்ல வைக்க கூடாது. எண்ணெய் எல்லாம் ஊத்த வேண்டாம். வெறும் கடாயில தான் போட்டு நாம வறுக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியா வறுத்துட்டு நான் மொத்தமா உங்களுக்கு பவுடர் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ எல்லாமே வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். பவுடர் பண்ணது இந்த அளவுக்கு கொரகொரண்டு தான் இருக்கணும். ரொம்ப நைஸா அரைக்க கூடாது. இத ஒரு ஓரமா வச்சுக்கலாம். ஒரு கடாய் அடுப்புல வச்சிட்டு கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கலாம். நான் இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடு வரட்டும். எண்ணெய் சூடு வரவும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சோனையும் கொஞ்சமா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா கருவேப்பிலை, வெங்காயம் பொடிசா கட் பண்ணது ஆட் பண்ணிக்கிறேன். இதுல கொஞ்சமா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதுல உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து பொடி பண்ணினதுல காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அதால கொஞ்சமா மிளகாத்தூள் ஆட் பண்றேன். நிறைய போட வேண்டாம். கொஞ்சமா மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்று போல நல்லா கலந்துடலாம். நாம வந்து ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வச்சு இதில் ஆட் பண்ணுறதால ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம போட்டிருக்க அந்த மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்குனா போதும். இப்போது இது வந்து வதங்கிடுச்சு. இதில் நமக்கு தேவையான அளவு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கத கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில். எப்போ இந்த மாதிரி நம்ம செய்கிறோமோ அந்த டைமில் நம்ம இந்த மசாலாவை எடுத்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போது நம்மளோட உருளைக்கிழங்கு காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. நான் பாதி லெமன் எடுத்திருக்கேன். இதுலேருந்து சும்மா ஒரு 3-4 ட்ராப்ஸ் மட்டும் விடுறேன். இது உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக மல்லித்தலை தூவிக்கலாம். இப்போ நம்மளோட
உருளைக்கிழங்கு காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னாக்கா சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதம் அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு சர்விங் பவுல்ல மாத்திக்கலாம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.